எல்லாரும் வரட்டும். வண்டி ஆஃப் பண்ணாத. ஐயோ கர்ச்சீஃப் மறைச்சிருச்சு ரோட். ஏதோ கிராசிங்னு சொன்னாங்க, பார்த்தா ஆற்றுக்குள்ளே விட்டு ஓட்ட சொல்லிட்டாங்க. வயசான பாடியை போட்டது 500 மீட்டராக இருக்குல்ல. இப்போ வந்தது செகண்ட் பஸ் இப்போ வந்தது 500 மீட்டர். அதான் மேலே வருது பார்த்துருக்கா. ஷூ பிடிங்கிட்டே வந்துருச்சு. அப்படியே போங்க. எனக்கு அது எப்போ பிடிங்கிச்சு ரோட். வேற ஷூ இருக்கா? வேற ஷூ இருக்கா? ஷூ இல்லை. நாளைக்கெல்லாம் இதே நிலைமை கண்டினியூ வச்சா நாளைக்கெல்லாம் செருப்பு தான். இங்கே சங்கத்தை காணும். பின்னாடி தான் வேணும். ஐயப்பனுக்கும் பின்னாடி இந்த ரோட்டில் வந்து ஒருத்தர் பின்னாடி இடிச்சுட்டு நிற்கிறாங்க. ஒரு மீட்டர் சங்கேத் வந்தாச்சா? வந்துட்டானா சங்கேத்? மச்சான் ஃபைன், யுவர் ஃபைன். கை வலிக்கிறேன். கிளச்சு பிடிக்கக்கூடாதுண்ணா. இப்போ கிளச்சு பிடிக்கலாம், அது வேகமாக போகுது. வச்சு பிடிக்காம எப்படா ஓட்டுறது? ஃபஸ்ட்டு கியர்லேயே ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆயிரம் ஆகி தொலைஞ்சிருது. ஏன்னா என்கிட்ட வேற ஒருத்தன் இன்னும் சைடு ஸ்டாண்டு போட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்க. நேர் ஸ்டாண்டு போட்டாலும் ஸ்டார்ட் ஆகாதுடா, கம்முன்னுறா நீ. இவனா இல்லை இன்னொரு வண்டியாடா இதே மாதிரி பின்னாடி எடுத்து இருந்துச்சு. கல்லு மேலாம் விட்டு ஏற்றினானு. அப்படியா? ஒருத்தர் கீழே விழுந்து கிடந்தான். அது ஃபஸ்ட்டு. ஒருத்தர் 2 கல்லுக்கு நடுவில் மாட்டினான். ஒருத்தர் ஃபஸ்ட்டு விழுந்துட்டான். நான் பார்க்கலாம். அவனை தவிர யாருமே விழலை. ஒன்லி ஒன் கை ஃபெல் டவுன் மச்சான். அது ரெண்டா பாவம் எம்பாரஸ் பண்ணுறேன். மொபைல் அதுதான் எனக்குலாம் நான் எடுத்து ஓட்டவே இல்லை. போகலாம். வழி தெரியுமா? அது போயிட்டுதான் ரோடு போட்டுருக்கு. தார் ரோடு இது. இப்போ இந்த கரும்பு பிடிச்ச ரோட்டை போட்டுருந்தா இவ்வளோ அடத்த இல்லை நம்ம. Let's go. கிலோ அதை பாருங்க. அது நிற்க முடியுமா? ஏன்டா சார்ஜ் ஏற மாட்டேங்குது? அந்த கார் பின்னாடி போக வேண்டியதான். வரியில தான் போட மாட்டேங்களா? ஆமாம். இல்லை அது வேற.
கலர் இருக்கா ஃபோனில்? भाई साहब पेट्रोल का कब फिल करने का? फुल नहीं किया था, नहीं क्या सुबह नहीं किया ना? सुबह नहीं किया। नहीं किया कल से फिर बाइक में कभी तेल दिया ही नहीं। नहीं कल उधर भरा था ले में, तब से फिर भरा नहीं। आज भरना था नुब्रा वैली में फिर भाई नहीं किया ना। என்னங்கிறாங்க? காலைல பெட்ரோல் போடல நீ அப்படின்னு கேட்குறான். ஏன்டா புண்டை யாருக்குமே போட உள்ளடா, என்ன ஏன்டா இது பண்ணுறீங்க? சங்கேத்தை கூப்பிடுங்க. சங்கேத், How much fuel you have? How much fuel you have? huh? Fuel. Yeah, we need to. It's about to end. For you? Same. I have 2 points. For me, from day one it is showing E. So most probably I am also So same. I am the efficient rider in this whole Hey, gang. from day one it is showing like that. Ra. जहाँ तक चलता है चलने दो, जहाँ तक चलता है चलो, Okay. ठीक है। फिर वहीं नहीं देखा जाएगा। तो बोलना इसको हिंदी समझ नहीं आता है। नहीं आता है? मैं बोल रहा हूँ जहाँ तक चलता है चलने दो, हाँ। इसके बाद देखा जाएगा, ठीक है। उसके बाद क्या? इसके बाद बैकअप में है ना, बैकअप में पेट्रोल है शायद। पेट्रोल है? हाँ, ठीक है. इसको बोलना, Okay. ठीक है। எவ்வளோ தூரம் போதோ He says however long it goes, go. Yeah, the backup while has the fuel. They will fill up us. Okay, let's go. Let's go fast, man. I think no race is coming, man. Is it? Yeah, It's over for you then. yeah, no talk. I feel it's empty for me. Okay, let's announce it. Tell him that it's empty for you. So he said the backup will come, so that time only we'll get that drum car. Which car? That Pickup truck. tow car, which had a drum. That was fuel. Oh. இவனுக்கு பெட்ரோல் காலி. Let's see how much it goes. Then you go front. Don't come in the back. Why is not going fast? I don't know. Nothing. But they'll take time, yeah. Let's refill and then go. At least we'll go that much. You put it in the WhatsApp if you have signal. And then I don't we'll go. have signal. Huh? I don't have signal. सिग्नल ಇಲ್ಲ ಅಲ್ಲ. चलो. क्योंकि सब बाइक का सेम टाइम पे सेम फिलअप हुआ ना, हाँ. सबका फुल हुआ ना ले में। ले में 2 दिन हो गए. ले में सबका फुल सेम है, सबका सेम है। हाँ, हाँ. सबका टैंकी सेम है, सबका इंजन सेम है। ज़्यादा 1 लीटर का डिफरेंस होगा हाँ, चलाने में। पहुंच जाएगा। आप लोग चलते रहो, आज बहुत लंबा सफर है। ठीक है. चलते रहना अच्छा है, रुकना ओके. कहीं नहीं है। थोड़ा सा रुको, 2 मिनट के लिए रुको, फिर चलते रहो। नहीं फ्यूल का था वो रेस नहीं आ रहा है इसकी. रेस नहीं आ रहा है. पिकअप नहीं आएगा क्योंकि आप भी चल रहे हैं ना। चलो ड्राइव ही सेज इट विल गो. If it doesn't, it's not. What are you saying? We'll go to the stop at least. Everyone has the same. Guys, ज़्यादा टाइम नहीं लेना ब्रो, चलो।